வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற கடாய்கள், அதாவது நான்ஸ்டிக் கடாயாக இருக்கட்டும், இரும்பு கடாய், அந்த மாதிரி எந்த விதமான கடாயாக இருந்தாலும், அதே மாதிரி குக்கராக இருந்தாலும் நம்ம வந்து பின்புக்கம் இருக்கிற இந்த மாதிரி கருப்பு கரையில் எப்படி ஈஸியாக போக வைக்கலான்னு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கடாய்கள் மட்டும் இல்லாமல் கிச்சனில் இருக்கிற எக்ஸாஸ்ட் ஃபேன் எல்லாம் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி க்ளீனிங்க்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈனோ. இந்த ஈனோ பேக்கெட் வச்சு தான் இன்றைக்கி வந்து எல்லா பொருட்களும் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க, ஈஸியாக க்ளீனும் ஆகுது. ஈனோ பேக்கெட் ஒரு பேக்கெட் கட் பண்ணி போட்டு நல்லா சூடான கொதிக்கிற தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு அதில் அரை மூடி எலுமிச்சம்பழம் வந்து பிழிஞ்சு விட்டுருக்காங்க. இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து க்ளீனிங்க்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த 3 பொருள் தான் இன்றைக்கி நான் காட்டியிருக்கிற எல்லா க்ளீனிங்க்கும் யூஸ் பண்ண போகிறோம். நல்லா அந்த லிக்விடை தொட்டு வந்து நம்ம தேய்ச்சிக்கலாங்க. இரும்பு கம்பி வச்சு தேய்க்கிறேன். இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாயாக இருக்கட்டும், நான்ஸ்டிக்கு நம்மளுடைய தோசைக்கல் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த டிப் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஈஸியாக கரை போயிடுது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 5 மினிட்ஸ் தேய்க்கிறக்குள்ளேயே வந்து கரை எல்லாமே போயிடுதுங்க. பாருங்கள், இப்போ கழுவிட்டு காட்டுறேன், உங்களுக்கே கழுவே தெரியுது பாருங்கள். புதுசாக நம்ம வாங்குறப்ப பேக் சைடில் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ தான் அந்த பேரே வந்து வெளியில் தெரியுது, அந்தளவு க்ளீன் ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம கைப்பிடி இருக்கிற சைட்லேயும் வந்து ஈஸியாக வந்து கரை பிடிக்கும் இல்லைங்களா, அந்த சைடில் இருக்கிற கருப்பும் வந்து போக வைக்கிறதுக்கு இதே லிக்விட் தொட்டு தேய்க்கிறேன். பாருங்கள், அந்த சைடில் இருக்கிற கரை வந்து ஈஸியாக கொஞ்சம் தேய்ச்சோன்னே போயிடுச்சு. அதையும் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்கள், கைப்பிடிக்கிட்டு இங்கே எப்படி பளிச்சுன்னு இருக்குன்னு, இன்னொரு சைடு கைப்பிடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ கடாய் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த விளிம்பு பகுதி எல்லா பக்கமே க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ கடாய் பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம வாங்குறப்ப இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாய் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க, ஈஸியாக க்ளீன் ஆகிடுது. இப்போ அடுத்து ஈனோ வச்சு நம்ம க்ளீன் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேனு. இது வந்து நீங்கள் பாத்ரூம்லையாக இருக்கட்டும், இல்லை கிச்சன்லையாக இருக்கட்டும், எது வேணாலும் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த 3 பொருளையும் போட்டு நம்ம க்ளீன் பண்ணலாம். அதுவும் மேக்ஸிமம் கிச்சனில் இருக்கிற இந்த மாதிரி எக்ஸாஸ்ட் ஃபேனில் நிறைய அழுக்கு மட்டும் இல்லாமல் எண்ணெய் பிசுபிசுப்பு ரொம்ப இருக்கும். எண்ணெய் பிசுபிசுப்பு எடுக்கிறதுக்கு இந்த ஈனோ ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஈனோ, நல்லா கொதிக்கிற சுடு தண்ணி, எலுமிச்சம்பழம், இது 3ஐயும் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் எக்ஸாஸ்ட் ஃபேன் எங்கே இருந்தாலும் நல்லா வந்து தேய்ச்சி விட்ருங்க. நீங்கள் தேய்க்கிறப்பவே அழுக்காகட்டும், எண்ணெய் பிசுப்புக்கு கரையாகட்டும் ஈஸியாக போயிடும். தேய்ச்சி விட்டுட்டு ஒரு துணியில் தொடச்சி விட்டுட்டேன். ரொம்ப ஈஸியாக க்ளீனிங் வேலை முடிஞ்சிருச்சுங்க. இப்போ அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு கீழே இருக்கிற அந்த செவுர் பகுதி வந்து நான் அதை இந்த வீடியோக்கு அப்புறம் க்ளீன் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணியாச்சு. கிச்சனில் இருக்கிற எக்ஸாஸ்ட் ஃபேன் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ தேர்டாக நம்ம ஈனோ வச்சு என்ன க்ளீன் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இரும்பு கடாய். இரும்பு கடாயை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற கடாய் வந்து இந்த கடாய் தாங்க. இது வந்து யூஸ் பண்ணல, அப்படியே வந்து ஒன்று இருக்குது வீட்டில். அது ரொம்பவே வந்து இப்போ துருப்பிடிச்ச இருக்குது. இந்த துருப்பிடிச்ச இரும்பு கடாய் வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த 3ம் சேர்ந்து தான் வந்து நான் தொட்டு தேய்க்கிறேன். ஈனோ பேக்கெட் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுற பேக்கெட் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் பேக்கெட்டு. ஒரு 2-3 பேக்கெட் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா இந்த மாதிரி அழுக்கான கரை பிடிச்ச எல்லா பாத்திரமும் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. பாருங்கள், இரும்பு கம்பி வச்சு எல்லா பக்கம் தேய்ச்சி விட்டுட்டே இருக்கேன். ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட தேய்ச்சேங்க. இப்போ தேய்ச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். யூஸ் பண்ணாத இரும்பு கடாய் வந்து ரொம்பவே துருப்பிடிச்ச மாதிரி இருந்தது இல்லைங்களா. இப்போ பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு இருக்குன்னு. இந்த பிளாக் ஸ்பாட் வந்து வாங்கினப்ப இருந்ததே இருக்குதுன்னு நினைக்கிறேன், அது வந்து போகவே இல்லைங்க. ஸோ இரும்பு கடாய் க்ளீன் பண்ணுறதுக்கும் நீங்கள் இந்த டிப் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ 4th ஈனோ வச்சு நம்ம என்ன க்ளீன் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இரும்பு கத்திங்க. என்ன கத்தி நம்ம வச்சுருந்தாலும் இரும்பு கத்தி மாதிரி இருக்காதுங்க. இரும்பு கத்தி பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம ஷார்ப்பும் பண்ணிக்கலாம். அம்மிக்கல்லில் வந்து நம்ம ஈஸியாக தேய்ச்ச உடனே ஷார்ப் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற இரும்பு கத்தி நமக்கு சில சமயம் ரொம்பவே வந்து கரைப்பிடிச்ச மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த லிக்விட் வந்து யூஸ் பண்ணலாம். ஈனோ, சுடுதண்ணி, எலுமிச்சம்பழச்சாறு. சுடு தண்ணி ஆறின தண்ணி இருக்கக்கூடாதுங்க, நல்ல சூடான தண்ணி வச்சு தேய்ச்சாதான் நமக்கு எஃபெக்டிவாக இருக்கும். பாருங்கள், இரும்பு கத்தி வந்து நல்லா புதுசு போல் பளபளன்னு ஆயிடுச்சு. ஸோ இதுக்கும் இந்த டிப் யூஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ ஈனோ வச்சு நம்ம என்ன க்ளீன் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஈனோ ஃபுல்லாக ஒரு பேக்கெட் வந்து போட்டேன். நல்லா கொதிக்க தண்ணி ஊற்றிருக்கேங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் லெமன் கூட நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து ஆஃப் லெமன் தான் பிழிஞ்சு விட்டுருக்கேன். நம்ம ஸ்டவ்வோட பர்னர் இருக்கு இல்லைங்களா, அந்த பர்னர் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம பல வகையில் வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்த்துருப்போம் க்ளீனிங்கு. அது எல்லாத்த விட இது வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குங்க. ரொம்ப டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி டைமில் நல்லா க்ளீன் ஆகுதுங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி நேரம் தான் ஊற வச்சேங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஊற வச்சுருப்பேன். அதுக்கே பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த உள்ளே இருக்கிற அந்த பித்தளை கலர் நல்லா வெளியில் தெரியுது. இப்போ வந்து அதை இரும்பு கம்பி வச்சு தேய்ச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி ஸ்டவ்வில் இருக்க பர்னர்லாம் வந்து அடிக்கடி வந்து இந்த மாதிரி நம்ம ஏதாவது லிக்விட் போட்டு க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸோ இல்லை ட்வைஸோ 6 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி பர்னர் க்ளீன் பண்ணால் போதும். இந்த மாதிரி அடிக்கடி பார்த்திங்கன்னா ஏதாவது லிக்விடில் ஊற வச்சு க்ளீன் பண்ண வேண்டியது இல்லைங்க. நமக்கு ரொம்ப ஃபுல்லாகவே கருப்பு படிஞ்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணால் போதுங்க. இப்போ பாருங்கள், தேய்ச்ச உடனே வந்து அந்த ரொம்ப கரைப்பிடிச்ச அழுக்கெல்லாம் போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் அந்த கருப்பு இருக்குது. ஸோ அது பரவாயில்லைங்க. ஆனால் வந்து ரொம்ப வந்து கம்மி டைமில் சீக்கிரமாக வந்து க்ளீன் ஆகிறதுக்கு இந்த டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. மற்ற எல்லா மெத்தடும் நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். எல்லாத்தை விட வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் எஃபெக்டிவாகவும் இருக்குங்க. இப்போது ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய 6th டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குக்கருக்கு பின்பக்கம் வந்து கருப்பாக கரைப்படிஞ்சிருக்கு இல்லைங்களா, அது போகிறதுக்கும் இந்த லிக்விட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இப்போ குக்கரோட பின்பகுதி பாருங்கள், இந்த மாதிரி தான். அந்த சுற்றியில் இருக்கிற பகுதியில் மட்டும் எனக்கு கருப்பாக படிஞ்சிருக்கு. ஜஸ்ட்டு இரும்பு அந்த கம்பி வச்சு தொட்டு தேய்க்கிறேன். தேய்க்கிறப்பே வந்து உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். அந்த கருப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிற இடத்த தவிர மற்ற இடமெல்லாம் வந்து நல்லா பளிச்சுன்னு அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குது. அந்த கருப்பு படிஞ்ச இடம் மட்டும்தான் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த ஸ்பாட் தெரியுது, அவ்வளோதாங்க. குக்கரெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் இதே மாதிரி க்ளீன் பண்ணனா எனக்கு பளிச்சுன்னு போயிடும். லெமனும் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோதான், லெமனும் தீந்துருச்சு. இருக்கிற லெமன் கொஞ்சோண்டு போட்டு தான் இந்த குக்கர் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணேன். இப்போ கழுவிட்டு குக்கர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த குக்கர் பார்த்தீங்கன்னா அடி கனமான குக்கரு. ஸோ வந்து நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனாலேயே கொஞ்சம் வந்து கருப்பு எனக்கு அடிக்கடி கீழே படியுது. ஸோ இந்த குக்கரில் இருக்கிற கருப்பு போக வைக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் இது வரைக்கும் காட்டின க்ளீனிங் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இந்த மாதிரி லிக்விட் போட்டு தேய்ச்சதுக்கப்புறம் நார்மலாக நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விட் யூஸ் பண்ணி ஒரு தடவை தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், அந்த மாதிரி தான் பாத்திரம் கழுவுற மாதிரி நம்ம நார்மலாகவும் தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இப்போ குக்கர் பாருங்கள் ஓரளவுக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிருக்கு. அந்த சைட்லாம் இருக்கிற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து நல்லாவே வந்து பளபளன்னு இருக்குங்க. பாருங்கள், குக்கர் வந்து சைட்லெல்லாம் நல்லாவே பளிச்சுன்னு ஆயிடுச்சு. பின்பகுதியிலையும் வந்து முக்கால்வாசி வந்து நம்ம கரையெல்லாம் போயிடுச்சு. இன்னும் லைட்டாக இருக்குதுங்க. இதே டிப்பை வந்து நான் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு தடவை ஃபாலோ பண்ணேன்னா எனக்கு நல்லாவே வந்து அந்த கருப்பும் போயிருங்க, நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். பாருங்கள், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கருக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இதே மாதிரி கருப்பு உள்பக்கம் பிடிச்சிருந்தாலும் இதே டிப்பே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ஈஸியாக கரை போயிடும். ஸோ கிச்சனில் இருக்கிற எல்லா பொருளுமே பளிச்சுன்னு இருக்கணும்னு நம்ம நினைப்போம். பாருங்கள், இந்த மாதிரி பொருள் எல்லாம் பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருந்தாலே நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஸோ கிச்சனில் இருக்கிற பொருட்கள் பளிச்சுன்னு ஆக்கிறதுக்கு இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய ஃப்ரெஷ் தமிழ் விளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறுபடியும் நான் உங்களை வேற ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ. பை ஃப்ரெண்ட்ஸ்.